frequency of urination, அதாவது பாத்ரூம்க்கு யூஸ் பண்ணுறது இட்ஸ் ரொம்ப காமன் டியூரிங் ப்ரெக்னன்சி. பட் அட் த சேம் டைம் அது நார்மல்லேருந்தும் அப்நார்மலாக நம்மளுக்கு டிஃப்ரென்ஷியேட் பண்ண நம்மளுக்கு தெரியணும். ஸோ யூட்ரஸ் எக்ஸ்பேண்ட் ஆக சே ஒரு 3 மாதம் 4 மாதத்துக்கு மேலே ப்ரெஸ் பண்ணும்போது அது பிளாடர் அகேன்ஸ்ட் த பிளாடர் நெக் அது ப்ரெஸ் பண்ணும். யூரின் பாஸ் பண்ணும்போது ரொம்ப பெயின்ஃபுல்லாக இருக்கலாம். ஃபீவர் வந்து அதுவும் யூஸ்வலி ஈவினிங் டைம். இதெல்லாம் சைன்ஸ் ஆஃப் யூரினரி இன்ஃபெக்ஷன். அதை ப்ளீஸ் டோன்ட் டேக் இட் லைட்லி. வீட்டு மருந்து சாப்பிட்றேன்னு சொல்லாதீங்க. பிகாஸ் இதெல்லாம் தான் ஒரு குறை மாதம் டெலிவரிக்கான ட்ரிகர். யூரின் லீக்கேஜ் ஆகும். அதாவது அவங்களே அறியாமல் ஒரு காஃப் பண்ணும் போதோ இல்லை தும்பும் போதோ ஃபியூ ட்ராப்ஸ் ஆஃப் யூரின் வந்து ஸ்பர்ட் ஆக வாய்ப்பு இருக்குது. அவங்களோட பேண்டி லைன் ஆகலாம், லைக் லீக் ஆகலாம், இல்லைனா வந்து அவங்களோட ட்ரெஸ்ஸில் வந்து படலாம். அதாவது இப்போ நீங்கள் உங்கள் பிளாடர் ஃபுல்லாக இருக்குது, உங்களுக்கு நீங்கள் பாத்ரூம் யூஸ் பண்ணணும். ஆனால் நீங்கள் இப்போ வெளில எங்கேயோ போகிறீங்க, ஆனால் அங்கே பாத்ரூம் அவைலபிளாக இல்லைன்னா எப்படி உங்களோட மசில்ஸ் வெஜைனல் மசில்ஸை நீங்கள் டைட் பண்ணிப்பீங்க கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு. இதே மாதிரி அந்த டைட் பண்ணுறது உங்கள் பிளாடர் எம்டியாக இருக்கும் போது அது நீங்கள் பண்ணணும். அது பேர் தான் பெல்விக் ஃப்ளோ எக்ஸசைசஸ். நிறைய வாட்டி நம்மளோட பெல்விக் ஃப்ளோர் மசில்ஸ் இருக்கு இல்லையா, அதாவது கர்ப்பப்பையோட இடுப்பு எலும்பு, அந்த இடுப்பு எலும்புல நிறையா ஒரு ஃபேன் ஷேப் மசில்ஸ் இந்த மாதிரி இருக்கும். அந்த மசில்ஸ் இருக்கிற இடத்துக்கு மேலே தான் பிளாடர், யூட்ரஸ் அண்ட் பின்னாடி இருக்கிறது மோஷன் போகிறப்ப. இது எல்லாமே இந்த ஃபேன் ஷேப் மசில்ஸில் தான் உட்காந்துட்ருக்கு. ஸோ இந்த மசில்ஸ் எல்லாமே கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக இல்லை லூசன் அப் ஆனால் லீக் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண வாய்ப்பு இருக்குது. இப்போ நம்ம பெல்விக் ஃப்ளோ எக்ஸசைசஸ், கீகிள்ஸ்லாம் நம்ம பண்ணி பார்த்துட்டோம். பட் அப்படியும் சரியாகலை அப்படின்னா ப்ரெக்னென்சி டைமில் அதுவும் முக்கியமாக ஃபர்ஸ்ட் 3 months அண்ட் லாஸ்ட் 3 monthsல உங்களோட யூரின் ஃப்ரீக்வன்சி ஜாஸ்தியாக வாய்ப்பு இருக்குது. அதாவது நீங்கள் ஃப்ரீக்வெண்ட்டாக பாத்ரூம் போக வேண்டிய அவசியம் வரலாம். அது எதனால நீங்கள் யோசிச்சிங்கன்னா, நம்பர் 1 ஃபர்ஸ்ட் ரீசன் நம்மளோட ப்ரெக்னென்சி ஹார்மோன் சேஞ்சஸ். அது ஹெச்சிஜி ஆகட்டும் இல்லைனா ப்ரொஜெஸ்ட்ரான் ஆகட்டும். நம்மளோட பிளாடர் நம்ம எப்படி நம்ம ஹோல் பாடி மசில்ஸ் கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக வச்சுக்கிறதோ அதே மாதிரி ப்ரொஜெஸ்ட்ரானும் அந்த பிளாடர் நெக் இருக்குல்ல, அந்த மதரோட பிளாடர் நெக்கை ரிலாக்ஸாக வச்சுக்கிறதுனால ஃப்ரீக்வன்சி ஆஃப் யூசிங் த பாத்ரூம், அதாவது யூரின் பாஸ் பண்ணுறது ரொம்ப அதிகம். நம்பர் 2, யூட்ரஸ் எக்ஸ்பேண்ட் ஆகும்போது, யூட்ரஸ் இங்கே இருக்குன்னா அதோட முன்னாடி இருக்கிற ஸ்ட்ரக்சர் தான் பிளாடர். ஸோ யூட்ரஸ் எக்ஸ்பேண்ட் ஆக சே ஒரு 3 மாதம் 4 மாதத்துக்கு மேலே ப்ரெஸ் பண்ணும்போது அது பிளாடர் அகேன்ஸ்ட் த பிளாடர் நெக் அது ப்ரெஸ் பண்ணும். ஸோ அதனாலையும் ஃப்ரீக்வன்சியாக ஜாஸ்தியாக வாய்ப்பு இருக்குது. இது ஃபர்ஸ்ட் 3 monthsல. இதுவே லாஸ்ட் 3 monthsல என்ன ஆகும், குழந்தையோட தலை ஹெவியாக இருக்கிற பார்ட்டு கீழே வந்து அது பிளாடர் அகேன்ஸ்ட் த பிளாடர் ப்ரெஸ் பண்ணலாம். இல்லை தலை மேலே இருந்தாலும் கை கால் கீழே இருக்கும்போது அதை கிக் பண்ணும் போது கூட பிளாடர் நெக்கில் பட்டு நம்மளுக்கு ஃப்ரீக்வன்சி ஜாஸ்தியாகலாம். இதெல்லாம் காமன் ரீசன்ஸ். ஆனால் இதெல்லாம் தாண்டி பேத்தலாஜிக்கல், அதாவது அப்நார்மல் ரீசன்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன். யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன் அஃப்கோர்ஸ் நிறைய பேஷண்ட்ஸால் கண்டுபிடிக்க முடியும். பிகாஸ் யூரின் பாஸ் பண்ணும்போது ரொம்ப பெயின்ஃபுல்லாக இருக்கலாம். ஃபீவர் வந்து அதுவும் யூஸ்வலி ஈவினிங் டைம் ரொம்ப சில்ஸ் அண்ட் ரைகர்ஸ் வர மாதிரி இருக்கலாம். ஹை கிரேட் ஃபீவர் இருக்கலாம். இதெல்லாம் அண்ட் ஃப்ரீக்வன்சி இன்க்ரீஸ்டாக இருக்கும்போது இதெல்லாம் சைன்ஸ் ஆஃப் யூரினரி இன்ஃபெக்ஷன். அதை ப்ளீஸ் டோன்ட் டேக் இட் லைட்லி. வீட்டு மருந்து சாப்பிட்றேன்னு சொல்லாதீங்க. பிகாஸ் இதெல்லாம் தான் ஒரு குறை மாதம் டெலிவரிக்கான ட்ரிகர். ஸோ வஜைனல் இன்ஃபெக்ஷனும் சரி இல்லை யூரினரி இன்ஃபெக்ஷனும் சரி, இட் கேன் ட்ரிகர் லேபர். ஸோ அதனால டெஃபினட்டாக உங்கள் டாக்டர் அன்னைக்கு ட்ரீட்மெண்ட் பார்க்கணும். இதை தாண்டி சில பேருக்கு யூரின் லீக்கேஜ் ஆகும். அதாவது அவங்களே அறியாமல் ஒரு காஃப் பண்ணும் போதோ இல்லை தும்பும் போதோ ஃபியூ ட்ராப்ஸ் ஆஃப் யூரின் வந்து ஸ்பர்ட் ஆக வாய்ப்பு இருக்குது. அவங்களோட பேண்டி லைன் ஆகலாம், லைக் லீக் ஆகலாம், இல்லைனா வந்து அவங்களோட ட்ரெஸ்ஸில் வந்து படலாம். அப்படி எதனால ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, இதே மாதிரி தான் நிறைய வாட்டி நம்மளோட பெல்விக் ஃப்ளோர் மசில்ஸ் இருக்கு இல்லையா, அதாவது கர்ப்பப்பையோட இடுப்பு எலும்பு, அந்த இடுப்பு எலும்புல நிறையா ஒரு ஃபேன் ஷேப் மசில்ஸ் இந்த மாதிரி இருக்கும். அந்த மசில்ஸ் இருக்கிற இடத்துக்கு மேலே தான் பிளாடர், யூட்ரஸ் அண்ட் பின்னாடி இருக்கிறது மோஷன் போகிறப்ப. இது எல்லாமே இந்த ஃபேன் ஷேப் மசில்ஸில் தான் உட்காந்துட்ருக்கு. ஸோ இந்த மசில்ஸ் எல்லாமே கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக இல்லை லூசன் அப் ஆனால் லீக் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண வாய்ப்பு இருக்குது. இதுவுமே ப்ரெக்னென்சி டைமில் லீக் ஆகும்போது என்னெல்லாம் நீங்கள் பண்ணலாம் அப்படின்னா, ப்ராபப்ளி நம்ம ஃப்ரீக்வன்சி ஆஃப் யூரினை கம்மி பண்ணுறதுக்கும், அதுவும் முக்கியமாக நைட் டைம்லையும், ப்ளஸ் நம்ம லீக்கேஜை கம்மி பண்ணுறதுக்கும் ஃபியூ டிப்ஸ் நான் சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் டிப், நீங்கள் எக்ஸசிவாக, அதாவது மோர் தென் 1 liter ஆஃப் வாட்டர் டியூரிங் நைட் டைம் தூங்க போகிறதுக்கு முன்னாடி அதிக தண்ணி குடிக்கிறத அவாய்ட் பண்ணுங்கள். 1 glass of water is absolutely acceptable. Number 2, avoid carbonated drinks, அதாவது சோடாஸ் இல்லைனா ரொம்ப ஜூஸ் அந்த மாதிரி ரொம்ப எக்ஸசிவாக சோடாஸ் இருக்கிற ஐட்டமாக அவாய்ட் பண்ணுங்க. ஏன்னா that makes you dehydrated lot. அதனால திருப்பி நீங்கள் நிறைய தண்ணி குடிக்க வேண்டியிருக்கும். நம்பர் 3,
பெல்விக் ஃப்ளோர் மசில்ஸ், அதாவது அந்த பெல்விக் ஃப்ளோர் மசில்ஸை எக்ஸசைஸ் பண்ணுறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். நம்ம எப்படி நம்மளோட அதர் மசில்ஸை நம்ம ஒர்க் அவுட் பண்ணுறோமோ, பெல்விக் ஃப்ளோர் மசில்ஸ்க்கு பேர் எக்ஸசைஸ் பண்ணுறது பேர் கீகல் எக்ஸசைஸ்ன்னு சொல்லுவோம். அதாவது இப்போ நீங்கள் உங்கள் பிளாடர் ஃபுல்லாக இருக்குது, உங்களுக்கு நீங்கள் பாத்ரூம் யூஸ் பண்ணணும், ஆனால் நீங்கள் இப்போ வெளில எங்கேயோ போகிறீங்க, ஆனால் அங்கே பாத்ரூம் அவைலபிளாக இல்லைன்னா எப்படி உங்களோட மசில்ஸ் வெஜைனல் மசில்ஸை நீங்கள் டைட் பண்ணிப்பீங்க கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு, இதே மாதிரி அந்த டைட் பண்ணுறது உங்கள் பிளாடர் எம்டியாக இருக்கும் போது அது நீங்கள் பண்ணணும். அது பேர் தான் பெல்விக் ஃப்ளோர் எக்ஸசைசஸ். இல்லைனா நீங்கள் இப்போ நம்ம எக்ஸசைஸ்லாம் பண்ணும்போது பேக் பிரிட்ஜ் அதெல்லாம் சொல்லுவோம் இல்லையா, அந்த மசில்ஸ் அந்த ஏரியாவில் மசில்ஸை நல்லா டைட் பண்ணி தானா ஒரு ஃபியூ செகண்ட்ஸை ரிலாக்ஸ் பண்ணும். இது எவ்வளோ வாட்டி நம்ம ஃப்ரீக்வன்சி ஜாஸ்தி பண்ணுறோமோ, நம்பர் ஆஃப் டைம்ஸ் நம்ம ஜாஸ்தி பண்ணுறோமோ அவ்வளோ நல்லது. சே ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் சமைக்கிறீங்க, இல்லை டிவி பார்க்குறீங்க, ஒரு புக்கு படிக்கிறீங்கன்னா அப்போ கூட அந்த மசில்ஸை நீங்கள் டைட் பண்ணி ரிலாக்ஸ் பண்ணலாம். ஸோ ஒவ்வொரு பீரியட் ஆஃப் டைம், ஒரு நாளைக்கு ஒரு 30 to 40 டைம்ஸ் கூட நீங்கள் பண்ணலாம். அந்த மசில்ஸை லூசன் அப் பண்ணாமல் அதை டைட்டன் பண்ண ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதை தாண்டி யோகா பொசிஷன்ஸ் ஆகட்டும், இல்லைனா பெல்விக் ஃப்ளோர் பிரிட்ஜஸ், இந்த பேக் பிரிட்ஜ், அது எல்லாமே இட் ஹெல்ப்ஸ் யூ இன் holding up your pelvic muscles very stronger. இதெல்லாம் யார் ரொம்ப ப்ரோன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெஜைனல் டெலிவரி ஆன மதர்ஸ், அதுவும் பேபியோட தலை கொஞ்சம் பெருசாக 3 கிலோ 3.5 கிலோக்கு மேலே இருக்கிற பேபிஸ், இல்லைன்னா வேக்யூம் ஆஃப் ஃபோர்செப்ஸ் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் போட்டு டெலிவரி பண்ண பேபிஸ், அந்த மாதிரி பேஷண்ட்ஸ்க்கு இந்த ஸ்ட்ரெஸ் இன்கான்டினன்ஸ் ரொம்ப ரொம்ப காமன். இதுக்கு கண்டிப்பாக ட்ரீட்மெண்ட் இருக்குது. ஸோ இதெல்லாம் தாண்டி இப்போ நம்ம பெல்விக் ஃப்ளோ எக்ஸசைசஸ், கீகிள்ஸ்லாம் நம்ம பண்ணி பார்த்துட்டோம், பட் அப்படியும் சரியாகலை அப்படின்னா தாராளமாக உங்களோட கைனகாலஜிஸ்ட் அணுகுங்க. பிகாஸ் இதுக்கு நிறைய ப்ரொசீஜர்ஸும் பண்ண முடியும். ப்ரெக்னன்சி முடிஞ்சதுக்கு அப்புறம் அதுக்கு மெடிசின்ஸும் இருக்கு, அண்ட் இல்லைனா நான் இன்வேசிவ் ட்ரீட்மெண்ட்டும் அதுக்கு நிறையா வந்திருக்கு. ஸோ டோ நாட் ஹெசிடேட். ஃப்ரீக்வன்சி ஆஃப் யூரினேஷன், அதாவது பாத்ரூம்க்கு யூஸ் பண்ணுறது இட்ஸ் ரொம்ப காமன் டியூரிங் ப்ரெக்னன்சி. பட் அட் த சேம் டைம் அது நார்மல்லேருந்தும் அப்நார்மலாக நம்மளுக்கு டிஃப்ரென்ஷியேட் பண்ண நம்மளுக்கு தெரியணும். அண்ட் மூணாவது ஸ்ட்ரெஸ் இன்கான்டினன்ஸ்னு சொல்லுவோம். அதாவது நம்மளே அறியாமல் நம்மளுக்கு யூரின் லீக் ஆகுது அப்படின்னா அதுக்கு என்ன காரணன்றதை பார்க்கணும். பேசிக் எக்ஸசைசஸ் நம்ம ஃபாலோ பண்ணலாம். அதில் தீர்வு இல்லை அப்படின்னா அதுக்கு ஃபர்தர் ட்ரீட்மெண்ட் கண்டிப்பாக அவைலபிளாக இருக்குது.